பொன்னி நதி பார்க்கணுமேன்னு ஆரம்பித்து வரும்போது இதுவரைக்கும் சோழ நாட்டுக்கே வராத ஒரு வானர் குலத்தில் வர முதல் தடவையாக வடக்கிலிருந்து சோழ நாட்டை நோக்கி வர்ற அந்த பயணம் தான் இந்த நாடு. வந்தியத்தேவனுக்கு என்ன பிடிக்கும்? அவனுக்கு சாப்பாடு பிடிக்கும், பெண்கள் பிடிக்கும், இயற்கை பிடிக்கும். அப்படி இருக்கும்போது இது எல்லாத்தையும் அவன் பார்த்து ரசிச்சுட்டு வர்றதை காமிச்சுதான். செம்மன் வந்தியத்தேவனை டோட்டலாக மதிக்காத 2 பேர், ஒன்று வந்து பூங்குழலினா, இன்னொன்று இந்த குதிரை. ஸோ அதனுடைய சேட்டையும் இந்த சாங்ல இருக்கு. ஜெயமொழி அடிக்கடி கிண்டல் பண்ணுவாங்க, டேய் என்ன விட நீ அதிகமாக குதிரை கிட்ட தான் நான் பேசுகிறேன். It's an introduction to Vandiyathevan's personality, it's an introduction to the kingdom, it's an introduction to the how it was flourishing. It covers it.